மின்சாரத்துறை அமைச்சர் திரு நிர்மல்குமார் வந்து வேற காரணங்கள் எடுக்கிறாரு. அவர் என்ன சொல்லிருக்காங்க? இல்ல, அவர் சொல்ற காரணங்கள் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. அதுல பார்த்தோம்னா உள்ளூர் மின் தேவை அதிகரிச்சிருக்கு, மழை காற்று இடி போன்ற வானிலை, நிலத்தடி மின்கம்பி பழுது, ஜம்பர் கட்டு மற்றும் மின்கம்பி துண்டிப்பு, துணை மின் நிலையங்களில் ஏற்படும் கோளாறுகள் மற்றும் ட்ரிப்பிங், அப்புறம் மரக்கிளைகள் மின்கம்பிகளை தொடுதல் போன்ற வெளிப்புற சேதாரங்கள், திட்டமிட்ட வெளிப்புற சேதாரங்கள், இதெல்லாம் அவர் வந்து பட்டியல் போட்டுக்கிறார். இதனாலதான் வந்து மின்சாரத்துறை சொல்லிருக்காங்க. மின்சாரத்துறையில இருந்து வந்திருக்குது. சாட் ஜிபிடி ஓபன் பண்ணுங்க. சாட் ஜிபிடி ஓகே ஓபன் பண்ணிட்டீங்களா? மின் தடைக்கான காரணங்கள்னு போடுங்க. மின் தடைக்கான காரணம் போட்டீங்களா? போட்டேன். பராமரிப்பு வேலைகள், மெயின்டெனன்ஸ் ஒர்க் இருக்கா? ஆமா, வந்திருக்கு. மொத பாயிண்ட். மின்கம்பி அல்லது டிரான்ஸ்ஃபார்மர் பழுது இருக்கா? இருக்கு. அதிக மின்சார பயன்பாட்டால் ஓவர்லோடு இருக்கா? இருக்கு. மழை காற்று மரம் விழுதல் போன்ற வானிலை காரணங்கள் இருக்கா? அப்படியே இருக்கு. திடீர் கிரிட் ஃபால்ட் அல்லது